Hey dudes, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்க செம மஜாவா இருக்கேன். நீங்களும் அங்க செம மஜாவா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில இன்னைக்கான ஸ்டோரிக்குள்ள போக போறோம். இன்னைக்கு நம்மளோட வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா I have been killing slimes for 300 days அப்படின்ற அனிமே சீரிஸ் உடைய ஃபைனல் எபிசோட பத்தி தான் இன்னைக்கு நம்மளோட வீடியோல பார்க்க போறோம். சோ இது வரைக்கும் இந்த அனிமே நீங்க ஃபுல்லா பார்த்திருந்தீங்கன்னா ரொம்பவே தேங்க்யூ கைஸ். சோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிக்கும்னு நம்பிக்கையில சொல்றேன். மறக்காம ஒரு லைக் போட்டுடுங்க. ஜெய் பாகுபலின்னு ஒரு கமெண்ட்டையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. சோ வெல்கம் டு குக்கி லக்கி. லாஸ்ட் சாப்டர்ல என்ன நடந்துச்சுன்னா நம்மளுடைய ஹீரோயின் ஆசுசா ஐசவா குட்டியா ஸ்ட்ரிங்க் ஆயிட்டாங்க, சின்ன பொண்ணு மாதிரி மாறிட்டு. சோ அவங்கள ரொம்பவே கஷ்டப்பட்டு ரிவைவ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ நம்மளுடைய ஆசுசா ஒரு பெரிய ஃபேமிலி வந்துடுச்சு. சோ இந்த இவ்வளவு பெரிய ஃபேமிலி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு. சோ இவங்க எல்லாரும் கூட சேர்ந்து நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றா. ஏன்னா நிறைய பேரு நிறைய புது புது ஷாப்ஸ் எல்லாம் ஓபன் பண்றாங்க. இவன் 300 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த கிராமத்துல 3 ஜெனரேஷனை பார்த்திருக்கா. இந்த கிராமம் எவ்வளவு வளர்ந்துருச்சுன்னு யோசிக்கிறா. சோ என்ன பண்றானா ஒரு கடைக்கு போறா. அந்த கடையில அழகா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. அப்போ உட்காரும் போது அவ சாப்பிடுறப்ப அவளுக்கு இன்னொரு விஷயம் தோணுது. அவளுடைய ரொம்ப அழகா சமைக்கிற செஃப் லைக்கா இருக்கா. ஜூசஸ் எல்லாம் மேக் பண்ண அழகா நம்மளுடைய ஹல்காரா இருக்கா. அதே மாதிரி கியூட்டா சர்வ் பண்ண நம்மளுடைய குட்டி பசங்க ஷால்ஷாவும் ஃபால்ஃபாவும் இருக்காங்க. சோ இவ ஏன் ஒரு காஃபி ஷாப் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி திங்க் பண்றாங்க. ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி ரொம்ப பெருசாகிட்டு இருக்கு. சோ எல்லாருமே ஃபன்னா ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்றா. சோ அதுக்காக எல்லாருமே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அளவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போறாங்க. சோ எல்லாருக்குமே சூப்பரா ட்ரெஸ்ஸஸும் அளவு கொடுக்கறா. அதே மாதிரி எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸஸுமே அளவு எடுத்து போட்டுக்கிறாங்க. பாக்கேஜ் எல்லாருமே செம கியூட்டா இருக்காங்க. வழக்கம் போல ஹல்காரா அவளுடைய ட்ரெஸ்ஸுக்கு ஒழுங்கா பட்டன் எல்லாம் போடாம வழக்கம் போல கில்மாவா இருக்க பாக்குறா. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நம்மளுடைய ஆசுஷா அதெல்லாம் விடவே மாட்டா. சோ இதே சமயத்துல நம்மளுடைய ப்ளூ டிராகனும் ரொம்பவே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுடைய ட்ரெஸ்ஸும் செம அழகா இருக்கு. நம்மளுடைய ரோசலிக்கும் அதே மாதிரி மேடு ட்ரெஸ் கொடுக்கணும்ல, அதனால அந்த சேம் மேஜிக் யூஸ் பண்ணி அவளுக்கும் அந்த மாதிரி கியூட்டா ட்ரெஸ் போட்டு விட்டுறாங்க. பார்க்கவே அழகா இருக்கா. இப்ப நம்ம லைக்கா அவளுடைய ட்ரெஸ் போட்டுட்டு கடைசியா வந்து நிக்கிறா. அவ பார்க்க செம பியூட்டிஃபுல்லா இருக்கா. அவ பார்க்கவே சார்மிங்கா இருக்கா. இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. இவளை பார்க்க பிரைஸ்லெஸ்ஸா இருக்கா. ரொம்பவே அழகா இருக்கா. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கான்னு எல்லாருமே வேந்து பாக்குறாங்க. அது லைக்காக்கு ரொம்பவே வெக்கமாவும் இருக்குங்க. சோ இப்போ இவங்க ட்ரெஸ்ஸஸையும் மேக் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு மெனியூ மட்டும் தான். சோ என்ன மெனியூ வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் அவங்க ஐடியாஸ கொடுக்கறாங்க. ஹல்காரா ஏகப்பட்ட மெனியூ கொடுத்திருக்கா. ஆனா எல்லா மெனியூலயுமே அவளுடைய எனர்ஜி ட்ரிங்க சேல்ஸ் பண்ற மாதிரி தாங்க போட்டிருக்கா. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மெனியூலயுமே ஆல்கஹால்ஸையும் மிக்ஸ் பண்ணிருக்கா. சோ இந்த சமயத்துல நம்மளுடைய லைக்காவும் அதே மாதிரி அந்த ரெட் டிராகனும் ஃபுட் நிறைய மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபுட் எல்லாம் மேக் பண்றாங்க. அதுவும் எதுக்காகனா அவங்களுடைய ஷாப்புக்கு கண்டிப்பா ஃபுட் தேவைப்படும்ல. சோ ஃபுட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய ஆசுஷா ஹே கைஸ் நம்ம ஃபுட் மேக் பண்ண தேவையே கிடையாது, நம்ம ஒரு காஃபி ஷாப் தான் வைக்க போறோம். சோ அதுக்கேத்த மாதிரியான தீமையும் அதுக்கேத்தமான மெனியூவையும் நானே மேக் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அழகான தீமையும் மேக் பண்ணி அழகான மெனியூவையும் மேக் பண்றாங்க. ரொம்ப அழகா அவங்களுடைய கடையையும் சூப்பரா டெக்கரேட் பண்றாங்க. இருக்கிற ஒவ்வொருத்தருமே போய் போஸ்டர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி ஊர் ஃபுல்லா அவங்களுடைய போஸ்டர்ஸ் கொடுக்கறாங்க. இந்த குட்டி பசங்களும் அழகா நிறைய போஸ்டர்ஸ் கியூட்டாவே கொடுக்கறாங்க. சோ இவ்வளவு அழகா இத்தனை பொண்ணுங்க இவ்வளவு போஸ்டர்ஸ் கொடுத்து ஒரு கடையை ப்ரோமோட் பண்ணா யாருதான் அந்த கடைக்கு போக மாட்டாங்க? அதுவும் விச் ஆஃப் த ஐலாண்டுடைய அழகான கடை. சோ இவ என்ன பண்றானா அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறா. கடையை நம்ம இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஓபன் பண்ண போறோம்னு சொல்லி அவ எழுந்திருச்சு பாக்குறா. அவ வரத்துக்கு 2 hours முன்னாடியே ஏகப்பட்ட பேரு கடை வாசல்ல லைனா நின்னுட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கூட சொல்ல முடியல. இவங்க இந்த கிராமத்தை தாண்டி வேற கிராமத்துல இருந்து வேற ஊர்ல இருந்து கூட மக்கள் இந்த காஃபி ஷாப்புக்காக வந்திருக்காங்க. அவ்வளவு பிரபலம் ஆயிடுச்சுங்க. சோ இங்க இருக்க இந்த லேடிஸ் எல்லாருமே அழகா அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு நாள் இந்த காஃபி ஷாப் எக்ஸ்ட்ரா 1 hour முன்னவே ஓபன் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காஃபி ஷாப்பையும் சூப்பரா ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்க எல்லாருமே இந்த எல்ஸையும் இந்த அழகான குழந்தைங்க சர்வ் பண்றதையும் இந்த கியூட்டான இந்த 2 டிராகன்ஸ் எஸ்பெஷலி லைக்கா ரொம்பவே அழகா இருக்கா. இவங்க எல்லாருமே இந்த அளவுக்கு ரொம்ப அட்ராக்டிவா ஒவ்வொருத்தருக்கும் சர்வ் பண்றத பார்க்கும்போது ஒவ்வொருத்தருமே ரசிச்சு ரசிச்சு என்ஜாய் பண்ணி இந்த கடையில என்ஜாய் பண்ணி சாப்பிடுறாங்க. நம்மளுடைய ஹல்கராலாம் ரொம்பவே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கா. சோ இந்த சமயத்துல தான் நம்மளுடைய டெவில் குட்டி இருக்கால அவ டைரக்டா வந்து ஹே கைஸ் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல ஏதாவது ஒன்னு என்டர்டைன்மெண்டா பண்றீங்கன்னா என்ன விட்டுட்டு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இப்ப என்ன விட்டுட்டு பண்றீங்களா அப்படின்னு சொல்லவும் ஹே கவலைப்படாதப்பா உனக்கும் ஏதாவது வேலை இருக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் நீங்க ஒண்ணு என்ன மாதிரி டெவிலுக்கு வேலை கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி கடுப்பாகி டைரக்டா உள்ள போறா.
வெளியே வந்து பார்த்தா அவளும் கியூட்டா மெய்ட் ட்ரெஸ் போட்டு வேற லெவல் பியூட்டிஃபுல்லா இருக்கா. அவ வந்து நிக்கிறதும் ஒவ்வொருத்தருக்கும் சர்வ் பண்றதும் வேற லெவல் ராயலா இருக்கு. டக்குன்னு இவங்க இந்த இடத்துல செம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கப்போ மேல் உலகத்துல இருந்து நம்ம டெவில் கிங் அகைன் வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு அவங்களும் ஒரு மெய்டு ட்ரெஸ் போட்டு இவங்க எல்லாருக்குமே செம ஜாலியா ஹாப்பியா சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஆசுஷா, ஹே நீ எல்லாம் எதுக்கு இங்க வந்து சர்வ் பண்றீங்க அப்படின்னு கேக்குறப்போ, எனக்கும் இந்த மாதிரி ஒரு டைம் மெய்டா ஒர்க் பண்ணணும்ன்ற ஆசை இருந்திருக்கு. நான் பார்க்க எப்படி அழகான கியூட்டான கிட்டன் மாதிரி இருக்கேனா அப்படின்னு சொல்லி நம்ம ஆசுஷா கிட்ட ரொம்ப ஃபன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ நம்மளோட ஆசுஷாவும் சரி வேற வழியில நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா காஃபி ஷாப் பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மாதிரியே மாறிட்டு இருக்கு. உள்ள போய் பார்த்தா ஒரு 2 செஃப் புதுசா வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வேற லெவல்ல டிஷஸ் மேக் பண்றாங்க. இப்போ ஒரு மேனேஜர் கிரியேட் ஆயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கிரியேட் ஆயிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல பாவம் நம்ம குட்டி பசங்கள்ல ஒருத்தருக்கு, அம்மா எனக்கு கால்லாம் வலிக்குதுமா அப்படின்னு சொல்லுவோம். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாத, ஓரமா உட்காரு, உனக்கு அதிகமா ஒர்க் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது, ரொம்ப ஒர்க் பண்ற மாதிரி இருந்தா நின்னுடுன்னு சொல்றாங்க. சோ நம்மளுடைய குட்டி பசங்களும் கிவ் அப்பே பண்ணாம கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றாங்க. இப்படி இந்த ஒரு நாள் ஃபுல்லா செம ஜாலியா அவங்க அந்த காஃபி ஷாப்பை ரன் பண்றாங்க. எல்லாருமே செம டயர்ட் ஆகுறாங்க. ரீசன் ஏன் தெரியுமா? இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, எல்லாருமே இங்க வந்து இந்த காஃபி ஷாப்பை ரன் பண்ண ஹெல்ப் பண்றாங்க. அந்த அழகா பாட்டு பண்ண குக்கு அப்புறம் அனல் இவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்காங்க. மொத்தமா எல்லாருமே செம டயர்ட் ஆயிட்டாங்க. சோ நம்மளுடைய ஆசுஷாக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கோம். என்னுடைய ஃபுல் ஃபேமிலி இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றாங்க. என்னுடைய லைஃப் ரொம்பவே ஜாலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரியில எழுதுறா. இவ்வளவு நாள் என்னுடைய வாழ்க்கை எவ்வளவு ஹாப்பியா இருந்தது. இந்த 300 வருஷமா நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். என்னுடைய பாஸ்ட் லைஃப் ரொம்ப மோசமா இருந்தது. நான் அப்படியே ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஸ்லேவாவே இருந்து அடிமையாவே இருந்து இறந்தே போயிட்டேன். ஆனா இப்ப பாருங்க, இந்த 300 வருஷத்துல நான் ரொம்பவே லேசியா வாழ்ந்தேன். ஆனா லேசியா வாழ்ந்த இந்த வாழ்க்கையை விட என் கூட ஒரு அழகான குடும்பம், 2 அழகான குட்டி குழந்தைங்க, எனக்காக ரொம்ப சந்தோஷமா நடந்துக்கிற எவ்வளவு நண்பர்கள், இவங்க எல்லாருமே என்னோட ஒரே குடும்பமா இருக்காங்க. நான் என்னதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஒர்க் எல்லாம் பண்ணாலுமே எனக்கு என் குடும்பத்தோட இருக்கிறது தான் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த அழகான குடும்பம் கிடைக்க உதவி பண்ண அந்த கடவுளுக்கு ரொம்பவே நன்றி. என்னுடைய இந்த ஆஃப்டர் லைஃப் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய நான் வாழுவேன்னு நினைச்சு கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப சந்தோஷமா மனசு உருக்கமா ஒரு டைரியையும் எழுதுறாங்க. சோ இதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோயினும் என்னுடைய குடும்பத்தோடவே என்னுடைய இருக்கிற எல்லா வாழ்க்கையுமே ஸ்பெண்ட் பண்ண போறேன், ரொம்ப எக்ஸைட்மெண்டான ரொம்ப ஹாப்பியான வாழ்க்கைய வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னங்க, நம்மளுடைய ஆசுஷா அவங்களுடைய ஃபேமிலியோட ஒவ்வொரு நாளுமே ரொம்ப என்ஜாய்மெண்டாவும் ஒரு திருவிழா மாதிரி என்ஜாய் பண்ணி ரசிச்சு அவளுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு வாழ்க்கை, ரொம்ப ஹாப்பியான வாழ்க்கை தான் இந்த பொண்ணுக்கு. சோ இந்த மாதிரியான ஹாப்பியான வாழ்க்கை யாருக்கெல்லாம் வேணும்? ஒரு லேசியான ஒரு எக்ஸைட்மெண்டான லைஃப் எத்தனை பேருக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்க? கண்டிப்பா நான் அந்த மாதிரியான லைஃபை என்ஜாய் பண்ண மாட்டேன்னு எனக்கே தெரியும். பட் ரொம்ப எக்ஸைட்மெண்டான லைஃப் கண்டிப்பா நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவேன். இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ் நடக்கிற லைஃப் உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசை இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ இதுதான் கைஸ் இந்த வீடியோவோட எண்டிங். இவ்வளவு தூரம் ஃபுல்லா பார்த்து இருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ரொம்பவே தேங்க்யூ. சோ ஜெய் பாகுபலி கைஸ், பாய் பாய்.